ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு மை சேனல் குட்டி டாக்ஸ். ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு வித்தியாசமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுதான் நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த எபிசோட் ரியலி ரொம்பவே வித்தியாசமானதுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் என் பர்சனல் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணின ஒரு 4 மைக்ரோவேவ் ஹேக்ஸ் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுலேருந்து 2 ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் டிஷ் தாங்க. ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடும். ஸோ இந்த எபிசோட் எண்டில் கண்டிப்பாக அந்த 4 ட்ரிக்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்பவே ஈஸியான சில ட்ரிக்ஸ். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே நம்ம எபிசோட்குள்ளே போயிடலாம்.